வெல்கம் டு யூவி குக்கரி. இன்றைக்கி நம்ம குக் பண்ண போகிறது கிட்ஸ்க்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக், ஸ்வீட் பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்வீட் பொட்டேட்டோஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வள்ளிக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணுறதுனால ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். நான் குக்கர் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன், ஸோ அதனால் அப்படியே பாயில் பண்ணுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு பாயில் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஃபோர்க் இல்லைனா நைஃப் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா அது பாயில் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ இதோட ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் சில்லி பவுடர், உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட சாட் மசாலா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெப்பர், கூட கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கையில் ஆயில் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்சர் எடுத்து சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் ரோல் பண்ணிக்கோங்க. இங்கே ரவுண்டாக பால்ஸ் வேணும்னாலும் பால்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஃபுல்லாக பண்ணிடலாம். எல்லாத்தையும் ரோல் பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம் இதை. ஸோ இந்த ரெஃப்ரிஜரேட் ஆன ரோல்ஸை ஒன்று ஒன்றா எடுத்து ஃபர்ஸ்ட் ரிஃபைன் ஃப்ளார் ஆர் மைதா இது ரெண்டத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து நல்லா கோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கார்ன்ஃப்ளவர் வாட்டரில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க நல்லா. இப்போது இதை வந்து பிரெட் க்ரம்ஸ் வச்சு நல்லா கோட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு எண்ட்ஸ்லேயும் நல்லா கோட் ஆகணும். இந்த மாதிரி எல்லா ரோல்ஸையும் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது திரும்பவும் இதை 15 மினிட்ஸ் ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். ஸோ ஆஃப்டர் 15 மினிட்ஸ் இந்த ரோல்ஸை ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே பேட்சில் நிறைய போடாதீங்க. ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும், உடைஞ்சிடாமல். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடலாம். இது ஆயில் சுத்தமாகவே இழுக்காது, ஸோ ஆயில் ஃபுட் சாப்பிட்றமேன்ற கில்ட் இல்லாமல் சாப்பிட்லாம். மீதி இருக்கிற ரோல்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். யூஸ்வலாக நம்ம பொட்டேட்டோ வச்சு தான் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.